महालक्ष्मी नमः। वंदे लक्ष्मीं परशिवमयीं सर्वभूतांतरांतरस्तां तेजोरूपां कनकवसनां सर्वभूषोज्वांगिलां बीजापुरं कनककलशं हेमपद्मं तदानां अद्यां शक्तिं सकलजननीं विष्णुवामांकसंस्थां என்று அந்த தாயாரை சேவித்துக்கொண்டு வருடாந்திர கார்த்திகை மாத பிரம்மோத்சவத்திலே ஆறாவது நாளாக இன்று அந்த தாயாருடைய ஸ்நாபன திருமஞ்சனத்தை சேவித்து கொண்டிருக்கிறோம். திருச்சானூர் கோவில் உள்ளே இருக்கும் அந்த மண்டபத்திலிருந்து நேரடி ஒளிபரப்பினை இப்பொழுது நாம் தாயாருடைய ஸ்நாபன திருமஞ்சனத்தை சேவித்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரடி ஒளிபரப்பின் வர்ணனையாளர் திருமதி ஏ அருணா. தாயாரை சேவிக்கும் பொழுது அந்த ஸ்லோகத்தை காலை மாலை இரு வேளைகளிலும் நாம் கூறினோமானால் அனைத்து விதமான சம்பத்துகளும் நமக்கு அருளி செய்வாள். அந்த காலை மாலை வேளைகளிலே வாகன சேவையிலே ஈடுபடுவதால் களைப்பு ஏற்படுவதற்காக தீர்ப்பதற்காக இந்த ஸ்நபன் திருமஞ்சனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேத மந்திரங்களை கேட்கலாம். पौरशिष्टिः प्रवचने एवेति नाकमुद्गल्यमस्तद्धितपस्तद्धितपः अहं वृक्षस्य रेरिव पृष्ठङ्गिरेरिव वेदानुवचन सत्यं प्रमदितव्यं
अस्माकं सुचरितानि तानि त्वयोपास्यानि नोदराणि केचास्मच्छ्रेयाघं स्वां ब्राह्मणाः येषान्वयासनेन प्रस्वसितव्यम् श्रद्धया देयम् श्रद्धया देयम् श्रिया देयम् भूतानि जायन्ते
इति अस्ते अप्ये सजे Yeah.
ृहस्पतिरानन्दः
तस्य च कामः तस्य ये ददं बृहस्पतेरानन्दः एकः प्रजापतेरानन्दः त्रयस्य च कामः तस्य ये शतं प्रजापतेरानन्दः कामः तस्यायम् सावादित्ये एवं वितेत्य तमन्नमयमात्मानमुपसङ्क्रामते तं मनोमयमात्मानमुपसङ्क्रामते उपसङ्क्रामते भवति सोवाचो निवर्तन्ते आनन्दं ब्रह्मणो विद्वान् वेदिकृतश्च नेति एतगं हवावन तपति अहं पापमकरवमिति
Bye.
समानः शस्त्रात्रं मनोवाक्त्वक
ृष्णवस्थिमज्जाधिधाय ऋषिरवोचते इदगं सर्वं भान्ते नैव भान्तग्रणादिति ओमिति ब्रह्म ओमितिदगं सर्वं ओमित्येतदनुकृतिः स्म श्रावये श्रावयन्ति ओमिति सामानि गायन्ति ओमिति शस्त्राणि सगुंसन्ति ओमित्यध्वर्यं प्रतिघरं प्रतिगृह्णाति ओमिति ब्रह्म प्रसूति ओमित्यग्निहोत्रमनुजानाति ओमिति ब्रह्मणः प्रवक्ष्यन्नः ब्रह्मैव वाप्नोति स्वाध्याय प्रवचने च सत्यं च स्वाध्याय प्रवचने च स्वाध्याय प्रवचने च नमश्च स्वाध्याय प्रवचने च स्वाध्याय प्रवचने च अग्नयश्च स्वाध्याय प्रवचने च अग्निहोत्रं च स्वाध्याय प्रवचने च अतिथयश्च स्वाध्याय प्रवचने च स्वाध्याय प्रवचने च प्रजा च स्वाध्याय प्रवचने च प्रजाश्च स्वाध्याय प्रवचने च प्रजातिश्च स्वाध्याय प्रवचने च यमिति सत्यमचाराधीतरः उपैति तपो नित्यः पौरुषिष्टिः तद्धि तपस्तद्धि तपः अहं वृक्षस्य रेरिव पृष्ठं गिरेरिव ऊर्ध्वपवित्रवाजिनेव स्वमृतमस्मि द्रविणगं सवर्जस मृतक्षितः त्रिसङ्गात् वेदानुवचन सत्यं वदाध्यायान्मा प्रमदः आचार्याय प्रियन्धनमाहृत्य प्रजातन्तु माव्यवत्सेत्सीः सत्यान्न प्रमदितव्य प्रमदितव्येन प्रमदितव्यम् स्वाध्याय प्रवचनाभ्यान्न प्रमदितव्येन पितृकार्याभ्यां न प्रमदितव्यम् Yeah.
Ha ha ha!
श्याम प्रजा ये तथा बोध
तदेवस्तत्वागम सर्वमसृजत यदिदं किञ्चित् अश्रेष्ट्वा एवं प्राविशते अदनो प्रविश्य चच्च भवति निरक्षञ्जनिरुक्तं च सुकृतमुच्यत इति सुकृत सो वै सह केवायं लब्धानन्दे भवति केवान्यात् कप्राण्यात् आनन्दो न स्यात् शक्येवानन्दयाति ्यानन्दः बृहस्पतिरानन्दः श्रोत्रियस्य च कामः तस्य बृहस्पतिरानन्दः एकः प्रजापतेरानन्दः त्रियस्य च कामः तस्य शतं प्रजापतेरानन्द ब्रह्मानन्दः
च कामः तस्य येयं पुरुषे च सावादिच्छे संक्रामते एदं प्राणमयमात्मानमुपसंक्रामते एदं मनोमयमात्मानमुपसंक्रामते एदं विज्ञानमयमात्मानमुपसंक्रामते एतमानंदमयमात्मानमुपसंक्रामते आनंदं ब्रह्मनो विद्वान् वेदिकदश्चनेति एतकं हवावनतपति इमहं साधुनाकरवम् अहं पापमकरवमिति एवं विद्वानेते आत्मानज्ञे स्कृणुते ह्ये वैत एते आत्मानज्ञे स्कृणुते एवं பத்மாவதியே நமஹ. தாயாருடைய வருடாந்திர பிரம்மோத்சவத்தை முன்னிட்டு கார்த்திகை மாத பிரம்மோத்சவம் ஆறாவது நாளாக இன்று அந்த தாயாரை இப்பொழுது ஸ்நாபன திருமஞ்சனத்திலே சேவித்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சானூரில் வருடாந்திர பிரம்மோத்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையிலும் மாலையிலும் வாகன சேவையிலும் இப்பொழுது ஸ்நாபன திருமஞ்சனத்திலும் நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ திருத்துழாய் மாலைகளை அணிவித்துக் கொண்டிருக்கிறார் அர்ச்சக சுவாமி. அந்த காலை மாலை இரு வேளைகளிலும் வாகன சேவையில் ஈடுபடுவதினால் களைப்பு ஏற்படும். அந்த களைப்பை போக்குவதற்கு வேண்டி தாயாருக்கு இந்த சிறப்பு திருமஞ்சனத்தை செய்து கொண்டிருக்கிறார் அர்ச்சக சுவாமி. தாயே, அனைத்தையும் அறிந்தவள் நீ. உன் குழந்தைகளுக்கு நல்லது தீயது எதுவென தெரிவித்து தயையுடன் ஆதரித்து எங்களை அருளி செய்ய வேண்டும். ஓ ஜெகன் மாதா, தற்பொழுது அனைவரும் உன்னுடைய சேவையிலே திளைத்து கொண்டுள்ளனர். நாங்கள் எல்லோரும் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள். உன்னுடைய அனுகிரகம் எங்களுக்கு சதா சர்வ காலமும் கிடைக்க வேண்டும் என்று சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பத்மாவதி தாயாருடைய ஸ்நபன திருமஞ்சனத்தை இப்பொழுது நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். பால், தயிர், தேன், இளநீர், மஞ்சள் மற்றும் சந்தனத்தால் இவ்வளவு நேரம் அந்த ஸ்நபன திருமஞ்சனத்தை சேவித்தோம். இப்பொழுது திருத்துழாய் மாலைகளை அணிவித்துள்ளார் அர்ச்சக சுவாமி. அந்த தாயை திவ்ய மங்கள ரூபத்துடன் ஒளிவீசிக் கொண்டிருக்கும் ஓ மகாலட்சுமி, நீ அந்தர்யாமியாய் அனைத்து உயிரினங்களிலும் இருக்கிறாய். அனைத்து உலகங்களிலும் திவ்ய தேஜஸுடன் இருக்கும் தாயே, கணக்கிட முடியாத தங்க ஆபரணங்களை வஸ்திரங்களை அணிந்து அழகாக தரிசனம் அளித்து கொண்டுள்ளாய். தாயே, பவித்திரமான ஓங்காரத்திலே பீஜாட்சரங்களில் பரிபூர்ணமாக ஒளி வீசிக் கொண்டிருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி நீ அல்லவா என்று உன்னை சேவித்துக் கொண்டு உன்னுடைய அனுகிரகத்தை சதா சர்வகாலமும் பெற வேண்டி இந்த ஸ்நபன திருமஞ்சனத்தை சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ தட்டு திருமஞ்சனத்துடன் இந்த திருமஞ்சனமானது நிறைவு பெறுகிறது. அர்ச்சக சுவாமி, அந்த தட்டு திருமஞ்சனத்தால் தாயாருக்கு இப்பொழுது தட்டு திருமஞ்சனம் என்ற ஒரு கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். நாமும் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். திருக்கரம் நிறைய தங்க கலசம் ஏந்தியும் தங்க தாமரைகளை ஏந்தி ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் இடது வக்ஷஸ்தலத்திலே அமர்ந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளையும் அனுகிரகித்துக் கொண்டிருக்கும் ஆதிசக்தியான ஓ சர்வ ஜனனி, ஓ மகாலட்சுமி, உனக்கு நமஸ்காரம். எங்களுக்கு உன் தரிசன பாக்கியத்தை அனுகிரகம் செய்ய வேண்டும் தாயே என்று வேண்டிக் கொள்கின்றனர் பக்தர்கள். இந்த தாயாரை அப்படி உலக புகழ் பெற்று விளங்கும் பத்மாவதி தாயார் இதோ இப்பொழுது நமக்கு ஸ்நாபன திருமஞ்சனத்திலே சேவை சாதித்து வருகிறாள். திருச்சானூர் கோவில் உள்ளே இருக்கும் அந்த மண்டபத்திலிருந்து நேரடி ஒளிபரப்பினை நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அனபாயினி என்று கூறப்படும் அந்த தாயார் பெருமாளுடைய இடது பாகத்திலே கொலுவீற்றிருக்கிறாள் வக்ஷஸ்தல நிவாசினியாக. ஸ்ரீவத்ச வக்ஷசம் ஸ்ரீசம் ஸ்ரீலோலம் ஸ்ரீகரகிரகம்
ஸ்ரீமந்தம் ஸ்ரீநிதியம் ஸ்ரீடியம் ஸ்ரீனிவாசம் பஜேநிசம் என்று அந்த தாயாரை இவ்விதமாக அஷ்டலக்ஷ்மிகளாக நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அதிலக்ஷ்மியான மகாலட்சுமி இதோ இங்கே பத்மாவதி தாயாராக கொலுவீற்றிருந்து பக்தர்களை அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாள். நட்சத்திர ஆரத்தியை சேவித்துக் கொண்டிருக்கிறோம்.